வணக்கம் மகளே, நான் உங்கள் ஏஜ் டுவெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி நம்மளுடைய ஓன் சப்வூஃபர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். 12 இன்ச்சில் நம்மகிட்ட 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, 15 இன்ச்சு வரைக்கும் சப்வூஃபர் இருக்குது, அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இருக்காது தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மெயினாக எங்கே யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஆடியோவுக்கு, பஸ் ஆடியோவுக்கு, வீட்டு ஆடியோவுக்கு மெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ் வரும். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனுக்கு கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். பேஸ் நல்லா டெத்தாக இருக்குது பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.